திமுக, அதிமுக இணைந்து தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை பாழ்படுத்திவிட்டதாக மக்கள் நல கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் மக்கள் நல கூட்டணியின் பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய வைகோ, அண்ணாவின் மறைவுக்கு பின் திராவிட இயக்கங்கள் பழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டதாக குற்றம் சாட்டினார். திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திவிட்டதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் இயற்கை வளம் அனைத்தும் நாசமாக்கப்படுகிறது. 55,000 லாரி ரோடு மணல் ஒவ்வொரு நாளும் கடத்தப்படுகிறது. அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 70 லட்சம் டன் மணல் கடத்தப்பட்டது. தாது மணலிலே கொள்ளை, 2 கட்சிகளும் குற்றக்குண்டிலே நிற்கின்றன. எனவே மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று உங்களை கேட்கிறோம். இந்த முறை மாற்றம் வரவில்லையே, மீட்க முடியாத ஊழல் நரகத்துக்குள்ளே தமிழகம் சிக்கிக் கொள்ளும்.